வணக்கம். கடக்நாத் அப்படிங்கிறதுல என்னென்னு கேட்டிங்கன்னா, இது வந்து மத்திய பிரதேச சார்ந்த வகை. அங்கே வந்து எப்படின்னா கலாமாசி அப்படிம்பாங்க. அப்புறம் வந்துட்டு நம்ம அதோட பேட்டர்ன் நேம் என்னென்னு கேட்டிங்கன்னா கடக்நாத் தான். நம்ம பகுதியில் கருங்கொலின்னு சொல்லுவோம். அது மாதிரி ஒவ்வொரு பகுதிக்கு ஒரு இது இருக்குது. இந்த வெரைட்டி எப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னும் இதில் வந்து கலப்பினமே வரல. நம்ம நாட்டுக்கோழி 32 வெரைட்டி வகைகள் இருக்குது நாட்டுக்கோழியில், ஒவ்வொரு மாநிலத்துக்கு ஒவ்வொன்று. அது மாதிரி இது மத்திய பிரதேசத்தோடு சார்ந்தது. நம்ம முன்னோர்கள் இருக்க காலத்துலேருந்து இங்கேயும் இருக்குது. ஆமாம், இது அடகாக்கிற தன்மை வந்து கம்மி. அதனால வந்துட்டு இதோட இனங்கள் வந்து கம்மியாகிடுது. இதோட பொறிப்புத்தன்மை வந்து அடக்காக்கும், பொறிப்புத்தன்மை கம்மியாக இருக்கும். இதோட முட்டையை வந்து நீங்கள் வேறு கோழியில் வச்சிங்கன்னா அதிகமாக இருக்கும். ஒரு 10 முட்டை வச்சிங்கன்னா 10 முட்டை பொரிக்கும். வேறு கோழியில் வைக்கிறப்ப பொரிக்கும். ஆனால் இந்த கோழி வந்து ஒரு 2-3 முட்டை தான் பொரிக்கும். அதனால் இதோட இனங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சம் டெவலப் ஆகாமல் அப்படியே அழிஞ்சுக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இதை எடுத்து நாங்கள் பண்ணணும் அப்படிங்கிறதுனால இது வந்து மருத்துவ குணத்துக்கு வந்து அதிகமாக சொல்கிறாங்க கேரளாவில். இதோட சேல்ஸே பண்ண பண்ணுறது என்னென்னு கேட்டிங்கன்னா, கேரளாவிலேருந்து தான் இங்கே வந்து வாங்கிட்டு போய்கிட்டு இருக்காங்க. இது முட்டையும் அதே மாதிரி அங்கே அதிகம், ரேட்டும் அதிகம், கறி ரேட் அதிகம். ஆனால் நம்ம வந்துட்டு இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா, தன்மை வந்து கருப்பு அப்படின்னாலே எதிர்ப்பு சக்தி அதிகம். சித்த மருத்துவத்தில் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. சித்த மருத்துவத்தில் என்னென்னு கேட்டிங்கன்னா, ரெக்கார்டிக்கலாக எதுவுமே கிடையாது. அவங்க ஃபுல் மெடிசனுக்கு இதில் வந்து ஏகப்பட்ட மருத்துவ குணங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி பண்ணிக்கிட்டு இருக்காங்க சித்த மருத்துவத்தில் இருக்கிறவங்க. அதுக்காக தான் மெயினாக வாங்கிட்டு போகிறாங்க. பொதுவாக கருப்புன்னு கேட்டிங்கன்னா, நம்ம பகுதியில் வந்து எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். கருப்பு, இப்போ கருப்பு கவுனி, இப்போ கருந்துளசி, இது மாதிரிலாம் சொல்கிறோம்ல, இது மாதிரி அந்த சொல்லையில் அதுக்காக எதிர்ப்பு. இப்போ கருப்பாக இருக்கிறாள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்ல எதிர்ப்பு சக்தியாக இருக்கார் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி என்னென்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து அந்த ஒரு மிலனியம் வந்து அதிகமாக இருக்கும். இதோட தோல் எல்லாமே ஃபுல்லாக கறி, எலும்பு எல்லாமே வந்துட்டு அதிகமாக இருக்கும். இதோட கலப்பினங்கள் இருக்கா இல்லையான்னு பார்க்குறது பார்த்தீங்கன்னா, அதோட சதையில் பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் பார்த்தீங்கன்னா பிளாக்காக இருக்கும். அந்த பிளாக் தன்மை கருப்பு தெரியும். அதே மாதிரி கால், கொண்டை, கண், அது தாடையில் பார்த்தீங்கன்னா நாக்கு, இது ஃபுல்லாகவே கருப்பாக இருக்கும். இதோட முட்டை வந்து கருப்பாக இருக்காது. முட்டையும் கருப்புன்னு கேட்டுறாதீங்க. முட்டை வந்து நார்மல் எல்லா கோழியும் நம்ம முட்டை 32 வெரைட்டியும் அதே ஒரே மாதிரி தான் இருக்கும். நாட்டுக்கோழி என்ன முட்டையோ அதே மாதிரி தான் எல்லா கோழியும் இருக்குது. முட்டை கருப்பாக இருக்காது. ரத்தம் வந்து கருசிவப்பாக இருக்குது. இப்போ நம்ம பிளட்டு வந்து உறைஞ்சி போனால் எப்படி வருமோ அதே மாதிரி கருசிவப்பாக இருக்கும். கறியும் அதோட எலும்பு வந்து ரொம்ப பிளாக்காக இருக்கும். கொழுப்புத்தன்மையே கிடையாது. இதில் கொழுப்பு சக்தி இதே கிடையாது. நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். நல்ல ஒரு உணவு. இது எந்த கலப்பினும் வராதனால அதனால் இந்த வெரைட்டி நாங்கள் பர்டிகுலராக எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். கலப்பினங்கள் இது மாதிரி வரல. இன்றைக்கி நிறைய நம்ம அந்த கிராமப்பிரியா அதெல்லாம் நம்ம சொன்னோமே, முட்டைக்காக சொன்னோம். அந்த வெரைட்டியெல்லாம் இப்போ நம்ம இங்கே உருவாக்கப்பட்டு தரம் உயர்த்தப்பட்ட கோழிகள். இதில் வந்து இது மாதிரி இன்னும் கலப்பினங்கள் வரல. அதனால் இந்த பர்டிகுலராக எடுத்து இதை கொண்டு போய் சேர்த்து இது மாதிரி பண்ணணும். எல்லா இடத்துலையும் பார்த்தோம்னா இது ரேட்டு இப்போ கூட வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் கம்மியான முறையில் போகணும். எல்லா கோழியும் இதே ஒரே மாதிரி தான். கருங்கோழி மட்டும் இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு 20க்கு 20 இந்த இதுக்குள்ளே வந்துட்டு ஒரு 250 கோழியை வளர்த்துக்கிட்டு இருக்கிறோம். இது வந்து ஒன்லி நம்ம குஞ்சு உற்பத்திக்காக மட்டுமே நம்ம வச்சு பண்ணிகிட்டு இருக்கிறோம். இது மத்திய பிரதேசத்துலேருந்து இது வந்து பண்ணி கொண்டாந்து வச்சு இதிலேருந்து நம்ம வெரைட்டி எடுத்து இங்கேருந்து பண்ணைகள் புதுசாக பண்ண போடுறவங்களுக்காக வந்துட்டு சப்ளை பண்ணுறதுக்காக வந்துட்டு ஒரு தாய்க்கோழி யூனிட் வந்து ப்ரிப்பேர் பண்ணி இதிலேருந்து நாங்கள் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். முட்டை வந்து எல்லாமே அதே ரேட்டு தான். நம்ம 12 ரூபா தான். எல்லா கோழியும் ஒரே ரேட்டு தான். நம்ம பண்ணையில் இருக்கிறது எல்லாமே 12 ரூபா தான் முட்டை. இப்போதைக்கு நாங்கள் யாருக்கும் முட்டை வந்து நம்ம பண்ணுறதில்ல. ஏன்னா நாங்கள் கொஞ்சம் முட்டை உற்பத்தியில் வந்துட்டு நம்ம கம்மி, அதை பொறிக்க வச்சு நம்ம குஞ்சாவே நம்ம கொடுத்துட்றது. ஏன்னா அவங்க வாங்கிட்டு போயிட்டு அவங்க முட்டை உற்பத்திக்காக தான் வாங்குவாங்க. வாங்கி அவங்களுக்கு பண்ண தெரியாது. குஞ்சு உற்பத்தி பண்ணுறது வந்து சிரமம். அவங்க மிஷினில் வச்சு பண்ணுறேன். அது மாதிரி அந்த 1 மாதங்கள் வந்து என்னென்னா அந்த கரெக்டாக வந்து மெயின்டைன் பண்ணணும். கோழியிலேருந்து வர்றப்போ அந்த 30 நாள் அந்த கோழி குஞ்சு வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணால் தான் அந்த நோய் எதிர்ப்பு சக்தியிலேருந்து கரெக்டாக வரும். அதுக்கு தேவையான ஹீட்டு அது எல்லாமே நம்ம கரெக்டாக கொடுக்கணும். அதுக்கு தீவனங்கள், அதோட வளர்ப்பு முறை நம்ம 1 மாதம் நம்ம கரெக்டாக போகணும். இல்லை அப்படின்னா பாதி 6க்கு மேலே ஒரு 100 குஞ்சு வாங்கி பண்ணுறாங்கன்னா அதில் பாதிக்கு மேலே இறந்து போயிடும். அதுக்கப்புறம் அவங்க பண்ணுறதே மனசை விட்டுருவாங்க, பண்ணைகள் பண்ண மாட்டாங்க. அதுக்காகவே என்னென்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் 1 மாத குஞ்சாவே நாங்கள் சப்ளை பண்ணிடுறோம். அது வாங்கி அவங்க வளர்க்குறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். 1 டே சிக்ஸ் இன்றைக்கி என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு பகுதிக்கு கொடுக்குறாங்க. 65 ரூபாயில் கொடுக்குறாங்க. 65லேருந்து 95 ரூபா வரையும் ஒரு நாள் குஞ்சு வந்து கொடுக்குறாங்க ஒவ்வொருத்தவங்க ஒரு இது மாதிரி. அதோட ஏஜை பொறுத்து இருக்குது. இப்போ தாய்க்கோழி வந்து ஒரு 4 வருடம் உள்ள கோழி அப்படின்னா அதோட ஒரு ரேட் இருக்கும். 1.5 வருடம் 1 வருடம் உள்ள கோழி அப்படின்னா இப்போ முட்டை எடுத்து அதுலேருந்து எடுக்கிறாங்க அப்படின்னா அதோட ரேட்டு கம்மியாக இருக்கும். அது வந்து வளர்ந்து வர்றப்போ ரொம்ப சிரமமாக இருக்கும். அது எப்படின்னா எதிர்ப்பு சக்தி கொஞ்சம் கம்மியாக இருக்கும். சின்ன குஞ்சாக இருக்கும் அந்த 1.5 வருடங்கள் 1 வருடங்கள் உள்ள கோழியிலேருந்து வர்றதெல்லாம். ஆமாம், இது வந்து 1 டே சிக்ஸ் வந்து 65 ரூபா மேக்ஸிமம் வரும். இப்போ 100 ரூபா வரையிலாம் விற்றுக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி 1 மந்த் அப்படின்னு கேட்டிங்கன்னா 140 ரூபா 1 மாத குஞ்சு. 130 140 வரும். இந்த ரேஷியோவில் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஒரு முட்டையிற ஸ்டேஜில் கோழி எப்படின்னா அது வந்து 1.25 1.5 கிலோ தான் இது வரும். அது வந்து இன்றைக்கி கிலோ வந்து 550 ரூபா வரையும் இது போய்கிட்டு இருக்கு. நம்ம கோழி கணக்காகவும் இது பண்ணுவாங்க. ஒரு 1.5 கிலோ வருது அப்படின்னா அது ஒரு 750 800 இது மாதிரி இது பண்ணுவாங்க. ஒரு சில இடங்களில் 2000 ரூபா வரையும் விற்றுக்கிட்டு இருக்காங்க. அது ஒவ்வொரு பகுதிக்கு அவங்கவுங்க ஒரு வளர்ப்பு முறையை பற்றி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் மிச்ச நம்ம நாட்டுக்கோழி இதோட இது வந்து எதிர்ப்பு தான் நான் முதல்ல சொன்னேன். என்னென்னு கேட்டிங்கன்னா கருப்புனாலே எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். மிச்ச கோழியோட இது என்னென்னு கேட்டிங்கன்னா எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். எந்த நோய் மேலாண்மையில் வந்து இது எல்லா கோழியிலும் இது வளர்க்குறதுல வந்து ரொம்ப ஈஸி பெஸ்ட்டு. ஆமாம், மிச்ச கோழியோட இது வந்து வெள்ளைக்கழிச்சல் எல்லாமே கம்மியாக தான் வரும். எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குங்கிறதுனால இதுக்கு நோய் மேலாண்மை வந்து ரொம்ப குறைவு தான் நோய் வர்றது. அதில் இது ஒரு ரொம்ப அற்புதமான வெரைட்டி. இது விற்பனை வாய்ப்பு என்னென்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி தேவைகள் வந்து இன்றைக்கி விவசாயத்தில் நாங்கள் அடிக்கடி நான் என்ன சொல்கிறது அப்படின்னா நான் இன்றைக்கி என்ன தேவை இருக்கோ நம்ம அதை எடுத்து நம்ம கையில் எடுத்து பண்ணணும். அதில் மெயின் என்னென்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி தேவைகள் வந்து நாட்டுக்கோழி முட்டைகள் வந்து அதிகமாக இருக்குது. இன்றைக்கி தேவைகள் இருக்குது. அதுக்காக என்னென்னு கேட்டிங்கன்னா நாட்டுக்கோழி முட்டைக்கு மட்டுமே இன்றைக்கி ஒவ்வொரு பகுதியில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு போயிருக்கு. இப்போ நான் வந்து சென்னைக்கு பண்ணுறேன்னா சென்னைக்கு நான் இங்கேருந்து நான் பண்ண முடியாது. ஆனால் பக்கத்தில் ஒரு விருதுநகர் இருக்குது, ராஜபாளையம் இருக்குது. அங்கங்கே இருக்கிறவங்க அந்தந்த இது முட்டை வாய்ப்புக்கு பயன்படுத்திக்கலாம். இப்போ நான் கொண்டு போய் பண்ணணும் இல்லை, என்னோடய கிராமங்களை சுற்றி இப்போ நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அது மாதிரி ஒவ்வொருத்தவங்க அவங்கவுங்க கிராமங்களை சுற்றி பண்ணிக்கலாம். இதுக்கு தேவைகள் இருக்குது. விவசாயங்கிறது ஒரு இடத்துல கரும்பு போடலாம், பாலை போடுறாங்கன்னா 10 பேர் 20 பேர் போடுவாங்க. அது மாதிரி நிறையா இருக்கும். அதனால் காம்படிஷன் இதில் வந்து போட்டியும் கிடையாது. அதனால் தேவைகள் நிறையா இருக்குது. இது மாதிரி இதில் நம்ம விவசாயத்தில் இருக்கிறவங்க இது மாதிரி கால்நடைகளை இது பண்ணோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும் இன்கம்க்கு. ஒரு உழவனுக்கு வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த காலத்தில் சொல்லுவாங்க ஒரு நம்ம ஆடு மாடு கோழிகள்லாம் வந்து துணை வருமானம் மாதிரி சொல்லுவாங்க. ஏன்னா மிச்சதெல்லாம் என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு 6 மாத வருமானமாக இருக்கும். நெல் வாழை இதெல்லாம். கோழி இதெல்லாம் என்னென்னு கேட்டிங்கன்னா அவங்களோட அன்றாட மாத செலவுகளுக்கு வந்துட்டு ஒரு குடும்ப செலவுகளுக்கு வந்து கிராமத்தில் வந்து இதாக இருக்கும். அதனால் இது வந்து இது மாதிரி இது பண்ணுறது ரொம்ப நல்லது. தீவனம் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா இதுக்காக ஸ்பெஷலாக ஒன்றும் அதெல்லாம் கிடையாது. நம்ம வெளியில் விட்டு தான் மேய்க்கிறது. வெளியில் விட்டுற திறந்து விட்டுறது பகல் பூரா தெரியும், வெளியில் வந்துடும். ஒரு லேண்டில் என்னென்னு கேட்டிங்கன்னா எவ்வளோ இடம் இருக்குது, நம்ம விவசாயம் பண்ணுறது மாதிரி தான். ஒரு 3 மாதத்துக்கு அது தேவையான உணவுகள் இருக்கும். கரையான் இது மாதிரி இதில் வந்துட்டு அப்பப்போக்கு கொடுத்துடலாம். மெயின் வந்து நம்ம இலதலைகள் வந்து அது மாதிரி கொடுத்துருவோம். மக்காச்சோளம் இது மட்டும் தான் நம்ம கொடுப்போம். கருங்கோலியை பொறுத்தவரை மக்காச்சோளம் தான் அதிகமாக கொடுப்போம். முட்டை ஸ்டேஜில் மட்டும் அந்த கால்சியம் சத்துக்காக பற்றாக்குறைக்காக வந்து கேட்டிங்கன்னா அந்த கால்சியத்துக்காக கடல் சிப்பி இது மாதிரி நம்ம கொடுப்போம். இல்லை அப்படின்னா தோல் முட்டை போடுற முட்டையை அதுவே உடச்சி குடிச்சிரும். ஆமாம், அது மாதிரி இதாக இருக்குது. நம்ம ஒரு 10 கோழி வளர்த்தோம்னா நம்ம ஓகே. அதிகமான கோழி வளர்க்குறப்ப அதுக்கு தேவையான உணவுகளை வந்து கரெக்டாக பற்றாக்குறை இல்லாமல் அதில் சீராக கொடுக்கணும். அப்படிங்கிறதுனால மக்காச்சோளம் கால்சியம் இது மாதிரி தேவையான உணவுகளுக்கு என்னென்ன சமைச்சிரோ அந்த உணவு முறையை ரெடி பண்ணி நம்ம கொடுத்துருவோம். தீவனங்கிறது எல்லாமே ஒன்று தான். முட்டைக்கோழிக்கு மட்டும் நம்ம அந்த தவிடு மட்டும் கொடுக்க மாட்டோம். தவிடு கொழுப்புக்கான இது மட்டும் கொடுத்தோம்னா முட்டை வராது. கறிக்கோழி அப்படின்னா அது ஒன்றும் இல்லை. அடுத்து நம்ம வந்து நினைக்கிறோம் நம்ம இந்த ஷெட்டு மெயின்டைன் பண்ணுறது எப்படின்னா ஆழ்குலை துணதில் பார்த்தீங்கன்னா கடலை ஓடு இதை போட்டு நாங்கள் மெயின்டைன் பண்ணுறது. ஈரங்கள் அதிகமாக இருக்கக்கூடாது. எச்சங்கள் வந்து அதில் கரெக்டாக மெயின்டைன் பண்ண விழுகிறது வந்து ஈரத்தன்மை இல்லாமல் டெய்லி அதை கிண்டி விட்டுட்டு இது மாதிரி பண்ணி மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்குது. ஒன்று கடலை பொக்கு போடலாம். அப்படி இல்லை அப்படின்னா நான் வந்து நெல் உமி மஞ்சி இதில் 3ல் ஏதாவது ஒன்று போட்டுக்கலாம். ஈரங்கள் அதிகமாக காக்காமல் இருக்கணும். ஒரு மாதத்துக்கு 2 மாதத்துக்கு ஒரு டைம் வந்துட்டு மாற்றிக்கிட்டே இருப்போம். ஆழ்குலை இதை மாற்றிடுவோம். வெளியில் பகல் பூரா வெளியில் இருக்கும், நைட்டு இது மாதிரி பண்ணிக்கலாம். பகல் பூரா வெளியில் தெரியும், நைட்டு வந்து அதுவாகவே அடைஞ்சிக்கிறோம். எச்சங்களில் மட்டும் நம்ம 2 மாதத்துக்கு ஒரு டைம் க்ளீன் பண்ணிடுவோம். இது மாதிரி ஏதாவது மஞ்சி இல்லை கடலை பொக்கு நெல் உமி இது மாதிரி இது பண்ணோம்னா அந்த ஈரத்தன்மை விழுகாமல் நம்ம அது பண்ணிக்கலாம். ஏன்னா ஈரத்தன்மை வந்து அதிகமாக அது எச்சங்கள் வந்து கீழே நிற்கக்கூடாது. நின்றுச்சுன்னா தான் அது வியாதிகள் வரும். நோய் இதில் என்னென்னு கேட்டிங்கன்னா அதிகமாக வர்றது என்னென்னா வெள்ளைக்கழிச்சல் மட்டும்தான் ஒரு கோழி எல்லா கோழிக்குமே வரும். வந்துச்சுன்னா அதிகமாக ஒரு கோழிக்கு வந்துச்சுன்னா எல்லாத்துக்குமே பரவிடும். அதுக்காக என்னென்னு கேட்டிங்கன்னா நம்ம லெசோட்டா மேக்ஸிமம் கொடுத்துறது, சீரக தண்ணி இது மாதிரி கொடுத்துருவோம். 2 மாதத்துக்கு ஒரு டைம் மட்டும் இந்த லெசோட்டா கொடுத்துறது. அது மட்டும்தான் ஒரு கோழினாலே இது வரும். மிச்ச இது வந்து கம்மி தான். அந்த சின்ன ஈரங்கள் அதிகமாக இருந்தால் அந்த இரத்த கழிச்சல் இது மாதிரி இதில் வரும். மழை காலத்தில் இது மாதிரி வரும். மெயின் வர்றது என்னென்னு கேட்டிங்கன்னா வெள்ளைக்கழிச்சல் மட்டும்தான் அதிகமாக அந்த கோழியில் வரும். சளி வரும். பார்த்திங்கன்னா கொர்ருன்னு அந்த ஒரு சளி மாதிரி இருக்கும். தொண்டையை அடைச்சிட்டு இது மாதிரி இருக்கும். அது வராமல் இருக்கிறதுக்கு என்ன கேட்டிங்கன்னா தினசரி நம்ம பஞ்சகாவியம் கொடுத்துட்டிங்கன்னா அதோட எந்த ஒரு இதுவுமே நோய் வராது. அன்றாட உணவு முறையில் நீங்கள் கொடுத்து வளர்த்துட்டிங்கன்னா வராது. வந்துருச்சு அப்படின்னா நாட்டுக்கோழியை பொறுத்த வரையும் காப்பாற்றுறது சிரமம். வருமுன் காப்புங்கிற மாதிரி தான். வராதுக்கு முன்னாடி நம்ம பார்த்துக்கிறோம். 2 மாதத்துக்கு ஒரு டைம் கம்பல்சரி டேட் மெயின்டைன் பண்ணிடுறோம். அதே மாதிரி வெளியிலேருந்து ஏதாவது ஒரு கோழி வாங்கிட்டு வரோம், ஒரு ஃபார்ம்லேருந்து வரோம்னா நம்மளோட இடமும் அந்த இடமும் வேறு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
நம்ம கிளைமேட் செட் ஆகாது. வர்றப்போ வந்துட்டு அதோட கிளைமேட் செட் ஆகிறதுக்கு ஒரு 2 நாள் ஆகும். அதனால் தனியாக வேறு ஷெட்டில் வச்சுருணும். இந்த ஷெட்டு பிறகுனா இதில் சேர்க்காமல் வேறு ஷெட்டில் வச்சுட்டு அதுக்கு வந்துட்டு நம்ம லெசோட்டா இது மாதிரி கொடுத்து வச்சுட்டிங்கன்னா, இல்லை ஒரு இந்த மெரிக்வின் இதெல்லாம் இருக்குது, இது கொடுத்துட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் சளித்தன்மை இதெல்லாம் வந்து அந்த கிளைமேட் மாறி 2 நாள் மாறினதுக்கப்புறம் கொண்டாந்து நம்ம ஷெட்டில் விட்டுக்கலாம். இல்லை அப்படியே கொண்டாந்து விட்டிங்கன்னா எல்லாத்துக்குமே பரவிடும். வந்துருச்சு அப்படின்னா காப்பாற்றுறது ரொம்ப சிரமம். நாட்டுக்கோழியை பொறுத்தவரையும் வந்துருச்சு அப்படின்னா நம்ம காப்பாற்றுருக்கோம். அதனால் வர்றதுக்கு முன்னாடியே நம்ம பார்த்துடணும்.